ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஹையர் 7 kg வாஷிங் மிஷின் ஒன்று வாங்கியிருக்கோம். அதை அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே அதனோட பர்ஃபார்மன்ஸும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா இதோட மாடல் நேம், ப்ராடக்ட் கேட்டகரி, அதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் என்னென்னா, இதோட அமௌண்ட் எவ்வளோன்னு கூட போட்டுருக்காங்க. இதோட கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோடிங் சிஸ்டம். இதோட வோல்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 220 வோல்டேஜ். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 7 kg. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 25,000 போட்டிருக்காங்க. நாங்கள் கடையில் வாங்கினது பார்த்தீங்கன்னா 17,000க்கு தான் அங்கே வாங்கணுங்க. அதர் சைட் பார்த்தீங்கன்னா இதோட பவர் ரேட்டிங் வந்து 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு வாஷிங் மிஷின் கொடுத்துருக்காங்க. அதனோட ஒரு மேனுவல் புக்கு கொடுத்துருக்காங்க, வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்டர்னல் பைப்பும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ்குள்ளே இருந்து வாஷிங் மிஷின் எடுத்துட்டுங்க. இது ஃபிட் பண்ணிடலாம் வாங்க. ஃபிட் பண்ணி முடித்தோடனே இதனோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாக வாஷிங் மிஷினில் 2 வகை இருக்குங்க. ஒன்று வந்து டாப் லோடிங், இன்னொரு வந்து ஃப்ரண்ட் லோடிங். நாம் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா டாப் லோடிங் வாங்கியிருக்கோம். டாப் லோடிங்க்கும் ஃப்ரண்ட் லோடிங்க்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்துடலாம். டாப் லோடிங் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு டைமிங் வந்து குறைவாக இருக்கும், அதே மாதிரி ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். அதே ஃப்ரண்ட் லோடிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் அதிகமாக இருக்கும், ப்ரைஸும் அதிகமாக இருக்கும். இதுதாங்க டாப் லோடிங்க்கும் ஃப்ரண்ட் லோடிங்க்கும் உள்ள வித்தியாசம். டாப் லோடிங்கில் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்ட துணி துவைச்சி முடித்த உடனே கொஞ்சம் சுருங்கலாக தெரியும், அவ்வளோதாங்க. வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக் ஒன்று இருக்குது, ஃபுல் ஆட்டோமேட்டிக் ஒன்று இருக்குது. நீங்கள் தேர்வு செய்யும் போது ஃபுல் ஆட்டோமேட்டிக்கே தேர்வு செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் லெவல் கம்மியாக இருக்கும், ஆனால் பாதி வேலை நாம் தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுவே வாஷ் பண்ணி அதே ட்ரை பண்ணி கொடுத்துரும். வாஷிங் மிஷின் டாப்பை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், அதுவாகவே க்ளோஸ் பண்ணுது. நாமளாக க்ளோஸ் பண்ணால் ஒரு சவுண்டு வரும் டப்புன்னு, ஆனால் அந்த மாதிரியெல்லாம் இதில் இல்லைங்க, அதுவாகவே க்ளோஸ் ஆகிருங்க. இந்த வாஷிங் மிஷினில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க, என்ன பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வாட்டர் லெவல் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷினோட சைஸ் 7 kg கொடுத்துருக்குறாங்க. அதே பக்கத்தில் பவர் பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பட்டனு, அதே பாஸ் பட்டனும் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாடல் நேம் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல், வாஷ் டைம், ரின்ஸ் டைம், ஸ்பின்ஸ் டைம், டிலே, ப்ராசஸ்ஸு, பட்டன்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. வாட்டர் லெவல்னு பார்த்தீங்கன்னா 9, 10, 7, 8, 5, 6, 3, 4, 1, 2 இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷினில் ப்ராசஸ் பட்டன்ஸ் பக்கத்தில் சைல்ட் லாக் கொடுத்துருக்காங்க, அதே பக்கத்தில் டிலே பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் டப்பு க்ளீன் பண்ணுறதுக்கும் ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹையர் வாஷிங் மிஷினில் 8 ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ப்ரோக்ராம்ஸ்னு பார்த்துடலாம் வாங்க. டீப் க்ளீன், கூல், டெலிகேட், ஹேர் ட்ரை, நார்மல், ஹெவி, ஸ்பின், குயிக் இத்தனை ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ப்ரோக்ராம்ஸ் வேணுமோ அந்த ப்ரோக்ராம்ஸ் செட் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரம்முன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் கொடுத்துருக்குறாங்க. ட்ரம்முக்குள்ளே பாருங்கள் சின்ன சின்ன ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரம் பார்த்தீங்கன்னா ஓஷன்ஸ் வேவ் ட்ரம் கொடுத்துருக்காங்க. இதோட ஷேப்புன்னு பார்த்தீங்கன்னா க்யூப் ஷேப்டு கொடுத்துருக்காங்க. வாஷர் ஃபில்டர்னு பார்த்தீங்கன்னா 2 பயோனிக் மேஜிக் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. அது ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஒரு ஃபில்டரும் ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு ஃபில்டர் பாக்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு கையால் தாங்க ஓப்பன் பண்ணுறேன், ஏன்னா ஒரு கையில் மொபைல் இருக்குது, அதனால் ஒரு கையில் ஓப்பன் பண்ணின்னு இருக்கேன். பாருங்கள், ஃபில்ட்ரு கவர் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா துணி வாஷ் பண்ணும் போது இருக்கிற நூல், டஸ்ட்டு இதெல்லாம் ஃபில்டர் ஆகி அதில் உக்காந்துக்குங்க. ட்ரெஸ்ஸு வாஷ் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு அதில் அழுக்கு படிந்து இருக்கும். நீங்கள் ஃபில்டரை கழட்டி அப்பப்போ சுத்தம் செஞ்சுக்கலாம். ஃபில்டரை மிஷின்லேயே ஃபிட் பண்ணிடலாங்க. அதே மாதிரி அந்த ஃபில்டரும் மிஷின்லேயே ஃபிட் பண்ணிடலாம். ஃபிட் பண்ணி முடிச்சாச்சுங்க. இதோட வாஷிங் மெத்தட்னு பார்த்தீங்கன்னா பல்ஸ்டர் வாஷிங் டெக்னாலஜிங்க. இது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஷின் ரன் ஆகும்போது ட்ரம்மு வந்து நல்லா குலுங்கி உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி நல்லா தருங்க.
மிஷின் டோர் பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணவே தேவையில்லைங்க, அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிருங்க. இந்த டோர் வந்து கிளாஸ் எதில் கொடுத்துருக்காங்கன்னா பிளாக் கிளாஸ் லிட்டில் கொடுத்துருக்காங்க. கலர் வந்து கிரே கலரில் வாங்கியிருக்கேங்க. வாஷிங் மிஷினோட பேக்லன்னு பார்த்தீங்கன்னா வாட்ரு வரத்துக்கு ஒரு ஓஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பைப்பு வந்து அவங்களே தான் கொடுத்தது. பின்னாடி பார்த்திங்கன்னா நல்லா பேக்கில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரைன் ஓஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரைன் ஓஸ்னால் என்னன்னா அந்த பைப் வழியாக தாங்க வாஷ் பண்ண எல்லா தண்ணியும் வெளியே போகும். இப்போ வாங்க சுவிட்சு ஆன் பண்ணி எப்படி மிஷின் ரன் ஆகுதுன்னு பார்த்துடலாம். இப்போ பவர் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் ஆகிடுச்சு பாருங்கள், எல்இடி லைட் தெரியுது. ப்ராசஸ் பட்டன் ஆன் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஆன் பண்ணி உங்கள் வாட்டர் லெவலில் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாங்க. டிலே பட்டன்ஸ் ஆன் பண்ணிங்கன்னா டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோ டைமுக்கு வாஷ் பண்ணணுமோ நினைக்கிறீங்களோ அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. ப்ரோக்ராம் பட்டன்ஸ் ஆன் பண்ண உடனே டீப் க்ளீனில் அதே டைமிங் வந்து செட் ஆகிக்குது. வூலு, டெலிகேட், ஹேர் ட்ரை அதுக்கெல்லாம் பாருங்கள் அதுவே டைமிங் வந்து செட் பண்ணிக்கும். வூலில் வச்சுருக்குங்க ப்ரோக்ராமை பாருங்கள் 48 மினிட்ஸ்னு டைமிங் அதுவே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துக்கலாங்க. பாருங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள் தண்ணி குதிக்கிற சவுண்டு உங்களுக்கு கேட்கும். நான் லைட் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி பாருங்கள் குதிக்குது. உங்களுக்கு இது 48 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு உங்கள் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி கொடுத்துருங்க. பாருங்கள் டோர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ண உடனே ஒரு பீப் சவுண்டு கேட்குது பாருங்கள். இப்போ வந்து மிஷின் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சிங்க. அதுவாகவே க்ளோஸ் ஆகுது. க்ளோஸ் பண்ணிட்டா கூட உங்களுக்கு மிஷின் தானாகவே ஸ்டார்ட் பண்ணாது. நீங்கள் வந்து ஸ்டார்ட் பட்டன் கொடுத்தா தான் அது ஸ்டார்ட் ஆகும். அது வரையும் பாஸ்லேயே தான் இருக்குங்க. மறுபடியும் ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். தண்ணி பாருங்கள் வந்துன்னு இருக்குது. தண்ணி சவுண்டு கேட்குதா பாருங்கள். வீடு வந்து சாலையோரம் ஒட்டி இருக்கிறதுனால வெளியே இருக்கிற சவுண்டு அதிகமாக கேட்குதுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மிஷினை ஆன் பண்ண உடனே பாருங்கள் ட்ரம்மு வந்து சுற்ற ஆரம்பிக்குது. உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கும். வாஷிங் மிஷினோட ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா 800ங்க. ஆர்பிஎம் அப்படின்னா என்னவென்றால் ட்ரம்மோட சுழற்சி தாங்க ஆர்பிஎம்மு. இந்த வாஷிங் மிஷினில் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா டிட்டர்ஜென்ட் பாக்ஸு கொடுக்கலைங்க. அதே ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. இந்த வாஷிங் மிஷின் நெட் வெயிட்னு பார்த்தீங்கன்னா 31லேருந்து 37 kg இருக்குங்க. வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக மிஷினுக்கு 2 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. மோட்டருக்குன்னு தனியாக 10 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வாஷிங் மிஷினோட வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராமலட்சுமி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.